இந்த சிவில் இண்டஸ்ட்ரியில் இந்த கான்செப்ட்டும் கிடையாது. இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் நம்ம தான் சிவில் இண்டஸ்ட்ரியில் என்னெல்லாம் இஷ்யூ இருக்கோ அதை ஷார்ட் அவுட் பண்ணி கொண்டு வர மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். இன்ஜினியரை வச்சு எவ்வளோ ஒரு ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ண முடியுமோ அதே இது பிஸ்னஸ் பெஞ்ச் உங்களுக்கு ஆர்கிடெக்ட், ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் அண்ட் குவான்டிட்டி சர்வே டோட்டல் டீமாக நாங்கள் அதே ரேட்டுக்கும் நாங்கள் பண்ணி தந்துருக்கோம். இது நம்ம பிளான் செட்டு பார்த்தீங்கன்னா 3D எலிவேஷனில் ஸ்டார்ட் ஆகி நம்ம ஆர்கிடெக்சரல் ட்ராயிங்ஸ், அப்புறம் எலக்ட்ரிக்கல் பிளான், ப்ளம்பிங், டோட்டலாக ஒரு 30 நம்பர் ஆஃப் ட்ராயிங்ஸை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு டோட்டல் செட்டு வந்து நார்மலாக யாரும் தரமாட்டாங்க. பிஸ்னஸ் பெஞ்சில் நம்ம இதையும் ப்ரொவைட் பண்ணுறோம். எங்ககிட்ட ஜாயின் பண்ணுற அசோசியேட்டட் இன்ஜினியர்ஸுக்குமே நம்பர் ஆஃப் சைட் வந்து அவங்களுக்கு நாங்கள் வந்து செக்யூரிட்டி கொடுக்குறோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1.32 crore வந்து அவங்க டர்ன் ஓவர் நடக்கும். அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு இயர்லி 15 lakhs 2 இயர்ஸ்க்கு வந்து அரௌண்ட் 30 lakhs ப்ராஃபிட் அரேஞ்ச் பண்ணி தரதான் எங்களோட இது சார். எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே பிஸ்னஸ் பெஞ்சுடைய இன்டீரியர் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்லேயும் என்ட்ரு ஆகிருக்காங்க. அதே மாதிரியே ஃப்ரான்ச்சைஸ் பேஸில் இது ரொம்ப புதுசாக இருக்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் அப்படின்றதுனால நம்ம இதை என்னென்னு தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்கோம். இதில் என்ன விஷயம் புதுசாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளைண்ட் சைடும் இன்ஜினியர் சைடும் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு இன்டர்மீடியட்டாக இவங்க செயல்படுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிளைண்ட் சைடு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும் வீடு கட்டும்போது, அதே மாதிரியே இன்ஜினியர் சைட்லேயும் சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த ரெண்டு பிரச்சனையுமே இல்லாமல் சுமூகமாக ஒரு குவாலிட்டியான வீடு கட்டி தர்றதுக்கான முயற்சியை தான் இவங்க எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோக்குள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க எந்த இன்ஜினியர் கூப்பிடலான்னு யோசிப்பாங்க. வீடு கட்டித்தர இன்ஜினியர்ஸ் நம்மளை யாராவது கூப்பிட மாட்டாங்களான்னு யோசிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் யோசிக்காம கூப்பிட வேண்டியது பிசினஸ் பெஞ்ச் தான். பிசினஸ் பெஞ்ச் வீடு கட்டுறவங்களையும் வீடு கட்டி தரவங்களையும் இணைக்கிற அழகிய பாலம். வணக்கம் சார், என்னோட பேர் சிவராமன், மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் பிஸ்னஸ் பெஞ்ச். வணக்கம் சார், என் பேர் கார்த்திக், மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் பிஸ்னஸ் பெஞ்ச். இப்போ வீடுங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு கனவாக இருக்குது. இந்த வீட்டை வந்து யார்கிட்ட கொடுப்போம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரியே இன்ஜினியர்ஸ் வந்து நமக்கு மோர் நம்பர் ஆஃப் சைட் கிடச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு சில டைமில் சைட் இருக்கும், ஒரு சில டைமில் சைட் இருக்காது. ஸோ ரெகுலராக அவங்களோட ஜாப் செக்யூரிட்டின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிட்டில் பிட் கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டுமே வந்து நாங்கள் வந்து சஸ்டெயின் பண்ணுறோம். ரெண்டுக்குமே ஒரு கிளாரிட்டியான ஒரு பிளாட்ஃபார்மை தான் இந்த பிஸ்னஸ் பெஞ்ச் வந்து ரெடி பண்ணி கொடுக்குது. ஸோ என்னென்னா கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு ஃபுல் 100% சாட்டிஸ்ஃபைடான ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சரை வந்து ஆர்கிடெக்சர், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் அண்ட் குவான்டிட்டி சர்வேயர் இவங்க மூலமாக நாங்கள் அவங்களுக்கு ஒரு 100% ட்ரஸ்டபுளான ஒரு வீடை கொடுக்குறோம். அதே மாதிரி எங்ககிட்ட ஜாயின் பண்ணுற அசோசியேட்டட் இன்ஜினியர்ஸுக்குமே நம்பர் ஆஃப் சைட் வந்து அவங்களுக்கு நாங்கள் வந்து செக்யூரிட்டி கொடுக்குறோம். சார், இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவர் எதனால் பிஸ்னஸ் பெஞ்சுக்கிட்ட அந்த வேலையை கொடுக்கணும்? சார், ஆக்சுவலாக சிம்பிளான ஒரு ரீசன் தான் சார். எல்லாரோட கனவான ஒரு வீடு கட்டுறதும் ப்ளஸ் வந்து ஒரு குவாலிட்டியான வீடு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எத்திக்ஸோடு நாங்கள் பண்ணுறோம். இப்போ வந்து என்னென்னா, இப்போ நாங்கள் சொல்கிற ஆல்ரெடி வெப்சைட்லேயே வந்து கிளியராக இருக்கும் பேசிக், ஸ்டாண்டர்ட், ப்ரீமியம், லக்ஸுரின்னு. இது மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக எந்த ஒரு இதுவும் அக்ரிமெண்ட்லாம் யாரும் போட மாட்டாங்க. இதெல்லாம் தான் நாங்கள் பண்ண போகிறாங்கிறது கிளியராக அவங்க வெப்சைட்லேயே எல்லாமே கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணிக்கலாம். ரீட் பண்ணிவிட்டு பேசிக் எடுத்தால் நாங்கள் இதெல்லாம் பண்ண போகிறோம், ஸ்டாண்டர்ட் எடுத்தால் இந்த மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ண போகிறோம், சிமெண்ட்லேருந்து கம்பிலேருந்து எல்லாமே கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். சரிங்க சார். அப்படி இருக்கும்போது ஒரு கிளைண்ட் வந்து நம்மள்ட்ட வரும்போது அவங்களுக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்கும். ஆஸ் பர் அக்ரிமெண்ட் இப்படி நடக்கும். அதுதான் அந்த ஏஇ வந்து கரெக்டாக பண்ணுறாங்களா, கிளைண்ட் வந்து கரெக்டாக அது எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்களான்னு வாட்ச் பண்ணுறது அந்த ரீஜனல் மேனேஜருங்கிற ஒரு இதை வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் இன்ட்ரோ கொடுக்குறோம். இந்த சிவில் இண்டஸ்ட்ரியில் இந்த கான்செப்ட்டும் கிடையாது. இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் நம்ம தான் வந்து இப்படி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து அது எப்படி இது வந்து சிவில் இண்டஸ்ட்ரியில் என்னெல்லாம் இஷ்யூ இருக்கோ அதை ஷார்ட் அவுட் பண்ணி கொண்டு வர மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். நார்மல் இன்ஜினியர் கூட தனியாக ஒரு ஆர்கிடெக்சர், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இவங்க கிட்டலாம் டிராயிங்ஸ் வாங்கி வீடு கட்டி தராரு. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? 10% ஆஃப் இன்ஜினியர்ஸ் மட்டும் தான் வந்து ஆர்கிடெக்டர், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க பில்டிங். மீதி 90% பண்ண முடியல. ஏன்னா காஸ்ட் வந்து அஃபோர்ட் பண்ண முடியலைங்கிறத ரீசன். இப்போ ஒரு 20 லட்சத்தில் 30 லட்ச ரூபாயில் ஒருத்தவங்க வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களால ஆர்கிடெக்ட், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வச்சு பண்ண முடியாது. இதுதான் ரியல் ஃபேக்ட். பட் அவங்களுக்கு ஒரு ட்ரீம் ஹவுஸ் இருக்கும், நம்ம எலிவேஷன் இப்படிலாம் இருக்கணும், நம்ம வீடு இப்படி அழகாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிற கனவு எல்லாத்துக்குமே இருக்கும். அதை நிறைவேற்றுற மாதிரி தான் ரொம்ப அஃபோர்டபுள் காஸ்ட்டுக்கு எங்கள்கிட்ட ஏஇயாக ஜாயின் பண்ணிட்டாங்கனாவே அவங்களுக்கு கம்ப்ளீட் செட் ஆஃப் தான். ஒரு கிளைண்ட் வந்து வீடு கட்ட போகிறாங்கன்னா ஆர்கிடெக்ட், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், அடுத்த ரீஜனல் மேனேஜர் எல்லாத்தோட சப்போர்ட்டில் தான் வந்து நம்ம வந்து அந்த ஒரு வீட்டை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இப்போ அந்த கிளைண்ட்டு என்ன ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பண்ணாலுமே இந்த எல்லா சப்போர்ட்டும் இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக வந்து எங்கள் வெப் போர்ட்டலே வந்து பேசிக், ஸ்டாண்டர்ட், ப்ரீமியம், லக்ஸரின்னு இருக்குது. இந்த 4 கேட்டகரியில் அவங்க எது சூஸ் பண்ணாலுமே கண்டிப்பாக இங்கே நாங்கள் சொல்கிற ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் ஆகட்டும், ஆர்கிடெக்டரோட ப்ரிஃபரன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். பட் அது வந்து கிளைண்ட்டு வந்து எந்த ஸ்டாண்டர்ட் எடுக்கிறாங்களோ அதுக்கு பொறுத்து லிட்டில் பிட் வேரியேஷனும் அதில் இருக்குது. சார், இப்போ உங்களோட ஒரு இன்ஜினியர் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது? சார், இப்போ ஏஏ எங்கள்கிட்ட ஜாயின் பண்ணணும்னா மினிமம் வந்து ஒரு இன்ஜினியர் 5 years எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் சார். வெளியே இப்போ ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, சூப்பர்வைசர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் தென் வந்து அல்லது ஒரு நல்லா கூட பில்டிங் பண்ணிட்டு இருக்கலாம். பட் ஒரு நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும், அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனே வந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுங்கிறது தான் நாங்கள் பேக்ரவுண்ட் சப்போர்ட் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் கேட்குறது 5 years எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறோம். அண்ட் 160 square feet அவங்க கம்பல்சரி ஆஃபீஸ் வந்து நாங்கள் சொல்கிற ஃபார்மெட்டில் இருக்கணும். அண்ட் தென் வந்து ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் கேட்குறோம். அது இன்வெஸ்ட்மெண்ட் எப்படின்னா, நாங்கள் ஒரு ஏஐ அசைன் பண்ணுறோன்னா அவங்களுக்கு 6000 square feet வந்து நாங்கள் அஷ்யூர் பண்ணுறோம். அந்த 2 yearsல 6000 வந்து கன்ஃபார்ம் எடுத்து கொடுத்துருவோம். ஆனால் எங்கள் எய்ம் வந்து
12,000 தான் எய்ம் பண்ணுறோம். 10 to 12,000 வந்து ஒரு ஏஐக்கு வந்து நாங்கள் எடுத்துடணும் 2 இயர்ஸில். பட் அஷூர் பண்ணுறது என்னன்னா 6,000 ஸ்கொயர் ஃபீட் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1.32 crore வந்து அவங்க டர்ன் ஓவர் நடக்கும். அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு இயர்லி 15 lakhs 2 இயர்ஸ்க்கு வந்து அரௌண்ட் 30 lakhs ப்ராஃபிட் அரேஞ்ச் பண்ணி தரதான் எங்களோட இது சார். சார் இப்போ கிளைண்ட் சைட்லேருந்து ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா ஏஐ வந்து உங்கள் சைட்லேருந்து இருப்பார் இல்லையா, அப்போ நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? இல்லை கண்டிப்பாக சார், இதில் வந்து 2 கேட்டகரியில் எது என்ன இங்கே ப்ராப்ளம்ங்கிறது தான் சார் நாங்கள் பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து மேபி ஒரு பேமெண்ட் ஸ்ட்ரக்சர் நாங்கள் ஆல்ரெடி டிரைவ் பண்ணியிருப்போம். அதில் லேக் வந்து கொடுத்த பேமெண்ட்டுக்கு இன்ஜினியர் வேலை செஞ்சுட்டாராங்கிற ஒரு கன்சர்ன் இருக்குது. இல்லை பேமெண்ட் இன்னும் கிடைக்காம தான் இருக்குது, அதனால தான் சைட் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இந்த 2 கேட்டகரியுமே அஸ் ஏ ரீஜனல் மேனேஜராக அந்த இடத்துல பார்ப்போம். ஏன்னா நாங்கள் பேமெண்ட்டை ஃபுல்லாக வெப் போர்ட்டலில் அப்லோட் பண்ணிட்டோம். கொடுத்த பேமெண்ட்டுக்கு என்னென்ன ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க்குங்கிறது கிளாரிட்டியாக ரீஜனல் மேனேஜருக்கும் தெரியும், அஸ் வெல் அஸ் அது கிளைண்ட்டுக்கும் தெரியும், அதே மாதிரி ஏஐக்கும் தெரியும். ஸோ இந்த 3 பேர்த்துக்குமே அது டிரான்ஸ்பரண்ட்டாக தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ அதில் யார் வந்து அந்த இடத்துல வந்து சொன்ன ரோலை வந்து கொஞ்சம் பண்ணாமல் விட்டுருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் நான் கேட்போம், ஆப்போசிட்டுக்கு ஃபேவராக பண்ணி கொடுப்போம். நாங்கள் அந்த ரீஜனல் மேனேஜரோட மெயின் பர்பஸே அங்கே ஏற்பட்டிருக்க இஷ்யூ யார் மூலமாக ரைஸ் ஆகிருக்குது, அதை எப்படி ஷார்ட் அவுட் பண்ண முடியுங்கிறத தான் நாங்கள் கன்க்ளூடடாக எடுப்போம். சார் இப்போ வீடு கட்டினதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா எத்தனை நாளைக்கு உங்கள் சப்போர்ட் இருக்கும்? இது வந்து லேபிலிட்டி பீரியட்னு சொல்லுவோம். அந்த லேபிலிட்டி பீரியட் வந்து ஏரியா ஆஃப் ஸ்கொயர் ஃபீட்டை வந்து கவர் பண்ணி அதுக்கான லேபிலிட்டி பீரியட் மந்த் வைஸ் அண்ட் தென் டேஸ் வைஸ் அண்ட் தென் மேபி தேவைப்பட்ட இயர்ஸ் வைஸில் கேரண்டி கண்டிப்பாக கொடுக்குறோம். சார் இப்போ என்ஆர்ஐ கிளைண்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் இது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? சார் இப்போ என்ஆர்ஐ பொறுத்தவரை என்ஆர்ஐக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இங்கே இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ராடில் இருக்கும்போது அவங்களால கம்ப்ளீட்டாக மானிட்டர்லாம் பண்ண முடியாது. என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க, என்ன ஸ்டேஜ் டைம் படி கரெக்டாக போயிட்டுருக்கா, டெய்லி லேபர் வந்துட்டு இருக்காங்களா, எல்லாம் அந்த நம்ம கொடுத்த ஷெட்யூல் படி தான் போயிட்டுருக்காங்கிறதெல்லாம் செக் பண்ண முடியாது. அவங்களால ஒரு பர்சனலாக ஒரு இன்ஜினியர் கொடுக்கும்போது அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணுறோம். இப்போ ஒரு பிளான் வந்து நம்ம போட்டு அப்ரூவ் ஆயிடுச்ச உடனே அவங்களுக்கு பக்கத்தில் இன்ஜினியர்னா ஒரு லாகின் ஐடி இருக்கும். அவங்களோட டீட்டெயில்ஸில் அவங்க எத்தனை பில்டிங் பண்ணாலுமே அதுக்கான கிளியராக இருக்கும். இப்போ சைட் நம்பர் 1னா சைட் நம்பர் 1ல இப்போ என்ன ஸ்டேஜ் போயிட்டு இருக்கு, எந்த ஸ்டேஜ் வரையும் பேமெண்ட் வாங்கியிருக்காங்க, அந்த ஸ்டேஜ் வரையுமே அந்த ஃபோட்டோஸ்லாம் அவங்க கொடுத்துருக்கணும், வெப்சைட்லேயே அப்லோட் பண்ணியிருக்கணும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கிளைண்ட் இருக்காங்கன்னா அந்த கிளைண்ட்டுக்கு வந்து லாகின் ஐடி கொடுத்துருவோம். அவங்களோட இதுலேயே வந்து அவங்க நீட்டாக வந்து லாகின் ஐடி போட்ட உடனே அவங்க செக் பண்ணிக்கலாம், உள்ளே போயிட்டு என்னென்ன ஸ்டேஜ் போயிட்டு இருக்கு, இன்னும் எவ்வளோ நாளில் பில்டிங் முடியும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். பேமெண்ட் நம்ம இதுவரை எவ்வளோ கொடுத்துருக்கோம், இன்னும் எத்தனை நாள் என்ன மீதி எவ்வளோ தரணும் அப்படிங்கிறது ஃபுல்லாக டிஸ்பிளேஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இப்போ என்ஆர்ஐல இருக்கவங்க ரொம்ப அதனால பெனிஃபிட் அடைவாங்க. எங்கேயோ இருப்பாங்க ஆனால் வந்து இங்கே டெய்லி அப்டேட்ஸில் இருப்பாங்க. அப்படி ஏதாவது ஒன்றாலும் ரீஜனல் மேனேஜர் கனெக்டிவில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து எந்த ஒரு அவங்களுக்கு ஏதாவது கொரிஸ் எது இருந்தாலுமே அல்லது பாசிட்டிவ்ஸ் இருந்தாலுமே இதனால ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் ஒருத்தவங்களை நமக்கு மெயின்டைன் பண்ணுறோம். அண்ட் தென் வந்து இங்கே இருக்கவங்களும் எல்லாருமே வந்து ஒரு நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க, எல்லாருமே ஒரு பிஸி ஷெடியூலில் தான் இருக்காங்க சார். வீடு கட்டணுங்கும் போது யாராலையும் ஃபுல் டைம்னால சைட்டில் இருக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கும் அவங்க உட்காந்த இடத்துல ஒரு வெளியூரே போகிறாங்க, 1 வீக் வெளியே இருக்க போகிறாங்கன்னா கூட அவங்க அந்த டைமில் கூட நம்ம பில்டிங்கில் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத கம்ப்ளீட்டாக அவங்க மானிட்டரிங் பண்ணுற அளவுக்கு நாங்கள் கொண்டு வரோம் டிஸ்பிளேஸாக. ஒரு ஆஃப்டர் 10 years கழிச்சு கூட அவங்க ஒரு பில்டிங் வந்து மேலே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, அது மாதிரி இருக்கும்போது கூட அவங்களோட பிளான்ஸ் அவங்களோட லாகின் ஐடியிலே போயிட்டு செக் பண்ணும்போது ப்ரீவியஸாக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க கம்ப்ளீட் டீடைல்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு லைஃப் லாங் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். ஸோ அதை தான் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டிஸ்பிளேஸ் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் சார். உங்களோட ஜாயின் பண்ணக்கூடிய இன்ஜினியர்ஸுக்கு வீடு மட்டும் இல்லாமல் வேறு மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது கிடைக்குமா? நாங்கள் வந்து ரெசிடென்சியல் மட்டும் கிடையாது, அது G+1 G+2ங்கிற ரெகுலர் ஸ்ட்ரக்சர் கிடையாது. மேபி அந்த இடத்துல கமர்ஷியல் வைஸ் வந்து G+3 G+5 சென்னை மாதிரி எடுத்தீங்கன்னா G+10 வரும். அண்ட் தென் மண்டபம் வரும், ஹாஸ்பிட்டல் வரும், மினி ஹால் வரும். இப்போ ஒரு மண்டபமே எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த மண்டபத்தோட அந்த கிளைண்ட்டுக்கிட்ட எங்களோட டீம் வந்து அவங்களோட கான்வர்சேஷன் பண்ணுவோம். எங்களோட ஆர்கிடெக்ட், எங்களோட ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ் வந்து அந்த ஏஐயை ரெப்ரசென்ட் பண்ணி நாங்கள் எங்களோட ஒரு சிட்டிங்கில் அவங்கக்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணி அந்த ப்ராஜெக்டை ஓவராலாக டேக் ஓவர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்டில் கண்டிப்பாக ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் ஆர்கிடெக்டரோட இன்ஸ்பெக்ஷனுமே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்கன்னா லார்ஜ் ஸ்கேலில் ஒருத்தங்க கிளைண்ட் இருக்காங்கன்னா அவங்க ஈஸியாக ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எங்ககிட்ட தான் கொடுப்பாங்க. அந்த வந்து அங்கே பர்டிகுலர் ரீஜனில் இருக்கிற ஏஐக்கு நாங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரினா எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பர் ஆஃப் ஏரியாவோட ஸ்கொயர் ஃபீட் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சார் உங்களோட ஜாயின் பண்ணுற இன்ஜினியருக்கு ஆல்ரெடி ப்ராஜெக்ட்ஸ் அவரோட கான்ட்ராக்டில் வந்துட்டு இருக்கும், உங்கள் மூலமாக எப்படி ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும்? சார் ஆக்சுவலாக இப்போ நீங்கள் டெக்னிக்கல் டீம் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி இன்னொரு பார்ட் நான் டெக்னிக்கல் டீம்னு பெரிய டீம் வந்து பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ டெக்னிக்கலில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நாங்கள் சொல்கிறோமோ அதே மாதிரி நான் டெக்னிக்கலில் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம். ஒரு ஏஐ இருக்காங்க, அவங்களால வந்து பர்சனலாக ஒரு சோஷியல் மீடியா பேஜஸ்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது, ஒரு வெப்சைட் அவங்களுக்குன்னு வச்சுக்க முடியாது, அண்ட் தென் வந்து ஒரு சேட்டலைட் மீடியாவை டச் பண்ண முடியாது. இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதை ஷார்ட் அவுட் பண்ணுற மாதிரி நாங்களே எங்களோட வெப்சைட்லேயே ஒரு ஏஐக்கு நான் இண்டிவிஜுவல் அடையாளத்தை கொடுக்குற மாதிரி அவங்க ஏஐக்கான டீட்டெயில்ஸ் நாங்கள் கம்ப்ளீட்டாக ரீஜன் வைஸ் நாங்கள் கொடுக்க போகிறோம். அவங்கள பற்றியான தகவல் அந்த வெப்சைட்லேயே வந்து அங்கே இருக்க சரௌண்டிங்கில் இருக்க கிளைண்ட்ஸ் தெரிஞ்சுக்குவாங்க. அந்த என்னென்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்ப்ளீட்டாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா இன்ஸ்டா, ஃபேஸ்புக் என்ன வந்து லைவ்ல ட்ரெண்டாக இருக்கோ அதை வந்து நாங்கள் வந்து பேஸ் பண்ணி லீட்ஸை ஜென்ரேட் பண்ணுவோம். அண்ட் தென் யூடியூப் ஆல்சோ இந்த மாதிரி டிஜிட்டலாக வந்து என்னென்ன ப்ரொமோஷன் பண்ண முடியுமோ எல்லா ப்ரொமோஷன் பண்ணுவோம். அந்த ஹார்ட் ஆஃப் த சிட்டியில் வந்து ஹோர்டிங்ஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ரைட் now ஆல்சோ இந்த சன் டிவியில் நம்ம பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து சேட்டலைட் மீடியாவை டச் பண்ணி சன் டிவியில் நம்ம ஆட் போயிட்டுருக்கு. எப்படி இன்டீரியருக்கு சத்யராஜ் சாரை வந்து பிராண்ட் அம்பாஸ்டராக வச்சிருக்கோம், சேம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் சத்யராஜ் சார் தான் எங்களோட பிராண்ட் அம்பாஸ்டர். ஸோ அவர் மூலமாக தான் எங்களோட ஹோர்டிங்ஸு அண்ட் தென் இந்த இடத்துல வைக்கும்போது அவரோட ப்ரெசன்ஸ்லேயே நாங்கள் இன்னும் மோர் நம்பர் ஆஃப் லீடை வந்து ஜென்ரேட் பண்ணுவோம். இப்போ ஒரு இன்ஜினியர் தனியாக பண்ணும்போது ஒரு ஆர்கிடெக்டோ ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரை வச்சு பண்ண முடியாத சுச்சுவேஷன் தான் இருக்குது சார். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு தான் அவங்க சப்போர்ட்ஸ் இருக்கும், கம்மியாக தான் இருக்கும். பட் ஒரு நம்ம கூட ஏஇ ஆகும்போது என்ன ஆகுனா அவங்களுக்கு அந்த கம்ப்ளீட் சப்போர்ட் இருக்கும்போது ஒரு வீடுக்கு பார்த்துருக்கும் போது இப்போ ஒரு 10 வீடு இருக்குன்னா அதில் ஒரு ஆர்கிடெக்ட் பண்ண பில்டிங்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூனிக்காக தெரியும். ஸோ அப்படிங்கும் போதே இந்த வீடு யார் கட்டினாங்க அப்படிங்கும் போது தெரிய வரும்போதே கண்டிப்பாக அந்த ஏஇயோட நேமும் ப்ரொமோட் ஆகிற மாதிரி தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட டிசைன்ஸ் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார். அதனாலே ஏஐக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். ஏஐக்கு என்ன சொல்கிறேன்னா எல்லாம் ஒரு டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம் சார். ஓகே, தேங்க்யூ சார். தேங்க்யூ சார். உங்களுடைய ரோல் என்ன சார் இங்கே? நான் வந்து இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெட்டாக இருக்கேன். நான் என்னோட பேர் ராதாகிருஷ்ணன். எனக்கு வந்து ஒரு 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஃபாரிஸ்ட் கண்ட்ரீஸு, கல்ஃப் கண்ட்ரீஸு, ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் டிஃப்ரெண்ட் லெவலில் டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டியில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ராஜெக்ட்டு நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். அதாவது ஹவுசிங்லேருந்து ஏர்போர்ட் வரைக்கும் பண்ணியிருக்கேன். நான் டவுன்ஷிப்ஸு, குரூப் ஹவுசிங்ஸு, ரிசார்ட்ஸு இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் வந்து நல்ல வெரி குட் ப்ராஜெக்ட் நான் செஞ்சதில்லை என்னை பொறுத்தளவில். சார் இப்போது ஆரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ அந்த ஆரம் அப்படின்றவங்கள எப்படி சார் செலக்ட் பண்ணுறீங்க? எங்கள் ரீஜனல் மேனேஜர்ஸ் எல்லாம் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு, நல்ல மெச்சூர்டு. அப்புறம் அவங்க வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இன் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ், ரெசிடென்ஷியல்லேருந்து ஸ்பெஷல் டைப் ஆஃப் பில்டிங் எல்லாமே இன் இந்தியா எஸ் வெல் அஸ் அப்ராடில் ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருமே, எல்லா ரீஜனல் மேனேஜர்ஸும். ஹலோ சார், என் பேர் முகுந்தன், பிஸ்னஸ் பெஞ்சில் ஆர்கிடெக்டாக இருக்கேன். ஹலோ சார், என் பேர் விக்னேஷ். நான் பிஆர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் சார். 10 இயர்ஸாக எனக்கு ஆர்கிடெக்சர் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இங்கே வந்து கிளைண்ட்டுக்கிட்டேருந்து ஒரு பிளான் வருதுன்னா அது ஃபஸ்ட்டு எங்கள்கிட்ட தான் வரும். அவங்க ரெக்யர்மெண்ட் என்னங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி அடுத்து ஏஐக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவோம் சார். ஒரு டோட்டல் செட் ஆஃப் டயக்ராம்ஸ், ஒரு 18 நம்பர் ஆஃப் டிராயிங்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம் சார். ஸோ அந்த 18 நம்பரையும் நம்ம வந்து ஏஐ கொடுக்கும்போது அவங்களால வந்து இன்னும் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ண முடியும். ஒரு கிளைண்ட்டுக்குமே ஒரு நீட்டான அவுட்புட் கிடைக்கும். இது நம்ம பிளான் செட்டு பார்த்தீங்கன்னா 3D எலிவேஷனில் ஸ்டார்ட் ஆகி நம்ம ஆர்கிடெக்சரல் டிராயிங்ஸ் சைட் பிளான்லேருந்து ஒவ்வொரு ஃப்ளோர் பிளான்லேயும் இருக்கும். அப்புறம் எலக்ட்ரிக்கல் பிளான், ப்ளம்பிங், ஸ்ட்ரக்சரல் டீட்டெயில்ஸும் நம்ம இதில் ஸ்டார்ட் பண்ணி டோட்டலாக ஒரு 30 நம்பர் ஆஃப் டிராயிங்ஸை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு டோட்டல் செட்டு வந்து நார்மலாக யாரும் தரமாட்டாங்க. பிஸ்னஸ் பெஞ்சில் நம்ம இதையும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஆர்கிடெக்சர்கிட்ட பிளான் வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து வாஸ்துபடி இருக்காது அப்படின்ற டவுட் வந்து மக்களுக்கு இருக்குது, அப்படி தானே? அப்படிலாம் கிடையாது சார். ஆர்கிடெக்ட்ஸ்னால் பேசிக்காக ஃபஸ்ட்டு வந்து வாஸ்து தான் பார்த்து தான் பிளான் பண்ணுவோம். ஒரு இன்ஜினியரை வச்சு எவ்வளோ நம்மளால் ஒரு ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ண முடியுமோ அதே இது பிஸ்னஸ் பெஞ்ச் உங்களுக்கு ஆர்கிடெக்ட்ஸ், ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் அண்ட் குவான்டிட்டி சர்வே டோட்டல் டீமாக நாங்கள் அதே ரேட்டுக்கும் நாங்கள் பண்ணி தந்துருக்கோம். சொல்லுங்கள் சார், உங்களோட பேர் என்ன, உங்களுடைய ஜாப் என்னங்க? என் நேம் பிரதீப் குமார். பிஸ்னஸ் பெஞ்சில் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் டீமில் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே சார். இப்போ ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வந்து ஒரு ப்ராஜெக்டில் வராரு அப்படின்னா என்ன ப்ளஸ்? சார், ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சில பேர் நினைப்பாங்க காலத்தில் வந்து நம்ம ராடு வந்து எக்ஸஸாக கொடுத்தோம்னா ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு பில்டிங்கோட லோடு வந்து ஹெவி ஆயிரும், ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்டு வந்து உங்களோட அப்நார்மலாக போயிடும். ஸோ நாங்கள் கொடுக்குற டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்டிமிஸ்டிக்காக இருக்குது. ஒரு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா கம்ப்ரெஷன் ஃபோர்ஸே ஆக்ட் ஆகு, டென்சைல் ஃபோர்ஸே ஆக்ட் ஆகு. எந்த இடத்துல எது கொடுக்கணும்னு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். பிஸ்னஸ் பெஞ்சில் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் டீமாக நாங்கள் கொடுக்கறனால வந்து கிளைண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் வந்து ஸ்டெபிலிட்டியாகவும் இருக்குது. அதே மாதிரி ஏயும் வந்து நாலேஜ் வந்து எங்கள் டிசைன்ஸ் மூலமாக வந்து கெயின் பண்ணலாம். நம்ம உங்களுடைய ஜாப் என்ன மேடம்? என்னோட பேர் ராதிகா. நான் பிஸ்னஸ் பெஞ்சில் கஸ்டமர் ஹேண்ட்லிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இனிஷியலாக ஃபஸ்ட்டு கால் வந்து என்கிட்ட தான் வரும். நான் ஃபர்தராக கிளைண்ட்ஸ் கிட்ட வந்து அவங்களுக்கான ரெக்குயர்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் கேட்டு டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு இப்போ எங்கேருந்து கால் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் அங்கே எங்களோட ரீஜனில் ஏஇ இருப்பாங்க, அவங்களுக்கு நாங்கள் ஃபர்தராக கிளைண்ட்டோட டீட்டெயில்ஸை ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். இப்போது கிளைண்ட்டுக்கு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கும்போது நடுவில் ஏதாவது டவுட்ஸ்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஒரு சைட் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டுக்கும் சரி ஏஇக்கும் சரி பர்டிகுலர் ரீஜனில் ஒரு ரீஜனல் மேனேஜர் ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ வந்து கிளைண்ட்டுக்கும் ஏதாவது டவுட்ஸ்னாலும் ஆஸ் வெல் அஸ் ஏஇக்கும் ஏதாவது கிளாரிஃபிகேஷன்னாலும் நீங்கள் ரீஜனல் மேனேஜரை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். இன்கேஸ் அவரால் ஃபோன் பிக் பண்ண முடியலைங்கிறப்ப நீங்கள் டேரெக்டாக எங்கள் ஹெட் ஆஃபீஸ் கால் பண்ணால் நாங்கள் எங்களோட சப்போர்ட்டை ஃபுல் சப்போர்ட் கொடுப்போம் சார். ஓகே, ஒருவேளை நீங்களும் கால் அட்டன் பண்ணல அப்படின்னா ஆஃபீஸ் ஒர்க்கிங் டைமில் வந்து நாங்கள் கால் பிக் பண்ணிடுவோம். அப்படி இல்லைங்கிறப்ப நீங்கள் வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் அந்த மாதிரி கூட நீங்கள் சென்ட் பண்ணிடலாம். நாங்கள் அதை கேதர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபர்தராக என்ன டீட்டெயில்ஸும் கால் பண்ணிடுவோம். சொல்லுங்கள் சார், உங்களுடைய ரோல் என்ன சார்? சார் வணக்கம் சார். ஆக்சுவலாக என் பேர் சக்திங் சார். நான் பிஸ்னஸ் அனலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறேன் பிஸ்னஸ் பெஞ்சில். ஸோ எங்களோட மெயின் கோர் ஒர்க் என்னென்னா ஏஇக்கு என்டையராக ஒரு மார்க்கெட்டிங் சப்போர்ட், என்டையராக வந்து லீட் ஜென்ரேஷனில் இருந்து மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு பெஸ்ட்டான க்ரோத் கொடுக்குற வரைக்கும் எங்களோட நான் டெக்னிக்கல் டீமை எங்களோட சப்போர்ட்ஸ் ஃபுல்லாக இருக்கும் சார். அதில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கு,
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக் எண்டில் அவங்களோட பிஸ்னஸை அனலைஸ் பண்ணி அவங்களுக்கான ரிப்போர்ட்ஸ் ஜென்ரேஷனு, அவங்களுக்கு எந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா லேக்னஸ் இருக்கோ அதுக்கான ப்ராப்ளம் சால்விங், இந்த மாதிரி பேக் அண்ட் சைடு நான் டெக்னிக்கல் வைஸில் எந்தெந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். 5 வருஷத்துக்கு மேல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற இன்ஜினியர்களும் உங்க பட்ஜெட்ல குவாலிட்டியான வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களும் பிசினஸ் பெஞ்சில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அப்புறம் என்ன, வீடு வீடு உங்களுக்கு பிடிச்ச அழகான வீடு ரெடி. பிசினஸ் பெஞ்ச் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். உண்மையாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இது புது விஷயம் தான், ஃபஸ்ட் டைம் இவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி ஏதாவது உங்களுக்கு மேற்கொண்டு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய வெப்சைட் லிங்க்கும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வெப்சைட்டில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம், இல்லை டேரெக்டாக ஃபோன் பண்ணி கூட நீங்கள் பேசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.